ஏ ஹாய் buddies, அடிக்கிற வெயிலுக்கு எங்கேயாச்சும் போகலான்னு நாங்கள் சிலலாம் பிளான் பண்ணி போனது தான் ஆந்திர பிரதேஷில் இருக்க தலக்கோனா வாட்டர்ஃபால்ஸ். வாங்க இந்த மினி விலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சென்னையில் காஞ்சது போதாதுன்னு சொல்லிட்டு ஆந்திராவில் வெயில் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு எங்கள் ட்ரிப்பை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். போகிற வழியில் ஆவின் என் கண்ணில் பட்டுச்சு. சரி சில்லுன்னு இந்த வெயிலுக்கு ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நாங்கள் ட்ரை பண்ணதான் மேங்கோ ட்ரஃபிள். உங்களோட நியர்பை லொக்கேஷனில் ஆவின் இருந்தால் கண்டிப்பாக மேங்கோ ட்ரஃபிள் ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு 4 hours ட்ராவலுக்கு அப்புறம் நம்ம டெஸ்டினேஷனை ரீச் ஆகிட்டோம்னு நினைக்கிறேன். சரி வாங்க உள்ளே என்னென்ன இருக்குது, எப்படி எப்படிலாம் என்ஜாய் பண்ணலான்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்ப்போம். ட்ரக்கிங் போகிற ஐடியா இருந்தால் கண்டிப்பாக இங்கே ட்ரக்கிங் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 1 time பார்க்கிங் ஃபீ தான். பைக்குக்கு 15 rupees. அதர் வெஹிக்கிளுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஃபேமிலியோடு வந்திருக்கீங்க, ஃபுட் எல்லாமே நீங்களே குக் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்க அப்படின்னா திங்ஸ் கொண்டு வந்து நீங்களே குக் பண்ணிக்கலாம். அண்ட் பைக்கில் எதுவுமே விட்டுட்டு போகாதீங்க, இங்கே நிறைய குரங்கு இருக்குது. ஸோ நீங்கள் திங்ஸ் எல்லாமே நீங்கள் கேரி பண்ணிக்கலாம். இங்கேயே உங்களுக்கு ரூம்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு ரூம்ஸ் இருக்குது, நீங்கள் ப்ரீ புக்கிங்கும் பண்ணிக்கலாம், இங்கே வந்து ஸ்பாட் புக்கிங்கும் பண்ணிக்கலாம். அண்ட் ஆம்பியன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு ஒரு ஃபாரஸ்ட்குள்ளேயே நீங்கள் ஸ்டே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப க்ளீன் அண்ட் நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம டுவர்ட்ஸ் ஃபால்ஸை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். ஸோ நாங்கள் வந்தது வீக்கெண்ட் டைம், ரொம்பவே ரஷ்ஷாக இருந்தது. பார்க்கிங்க்கு ஸ்பேஸே இல்லை. காரில் வந்தீங்க அப்படின்னா பார்க்கிங்க்கு ஸ்பேஸ் பார்த்துக்கோங்க. ஸோ நாங்கள் பைக்கில் வந்திருந்ததுனால கொஞ்சம் ஈஸியாக இருந்தது பார்க்கிங்க்கு. கீழே சின்ன பசங்கள்லாம் ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. கீழே பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. சரி மேலே போய் பார்க்கலான்னு நாங்கள் மேலே ஏற ஸ்டார்ட் பண்ணியாச்சு. உங்களுக்கு கீழே இருந்து மேலே ஃபால்ஸோட டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 1 kilometer இருக்கும். ஸோ நாங்கள் ஆல்ரெடி கீழேயே கேட்டோம், 1 kilometer சொன்னாங்க. என்னடா இது ரொம்ப தூரம் வந்துட்டோமே, எங்கடா ஃபால்ஸ் இன்னும் கண்ணிலேயே காணோன்னு பார்த்துட்டே இருந்தோம். ஃபால்ஸோட டாப் வியூ பார்க்க ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ கிட்ட போய் பார்த்தா தான் இன்னும் ஃபுல்லாக என்ஜாய் பண்ண முடியும். எங்களோட வீக்கெண்டை சூப்பராக என்ஜாய் பண்ணியிருந்தோம். உங்களுக்கு இந்த பிளேஸ் பிடிச்சிருந்தா உங்கள் வீக்கெண்டை சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.